guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சுவாரஸ்யமான ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்பர் 1, நெருப்பு கோழிகளோட கண்கள்லாம் அதோட மூளையோட பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் 2, crocodileலாம் வெஜிடேரியன் வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் 3, ஒரு செகண்டுக்கு மின்னலால் 100 பேர் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் 4, ஃப்ளமிங்கோ பறவை பிறக்கும்போது பிங்க் கலரில் பிறக்காதான், பிறக்கும்போது கிரே கலரில் தான் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பர் 5, ஒரு மனுஷனோட மூளை 25 வயசு வரைக்குமே அந்த மூளை வளரும்னு சொல்கிறாங்க. அந்த மூளை வளர்ந்ததுக்கப்புறம் 3 கிலோ வரைக்குமே வெயிட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 6, சைனாவில் தான் நிறைய பாப்புலேஷன் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், 1.4 பில்லியன் பீப்புள்ஸ் அங்கே இருக்காங்க. ஃபேக்ட் நம்பர் 7, எலிகளால் வாந்தி எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.